முயற்சி திருவினையாக்கும் உயிரெழுத்து நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். மதுரை கூடலூர் கிளார் எழுதிய முதுமொழி காஞ்சி மூலமும் உரையும். நல்கூர்ந்த 10. நல்கூர்தல் பற்றி 10 முது மொழிகளை கூறும் பகுதி இது. எண் 81. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் முறையில் அரசனொடு நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் முறையறிந்து நீதி செய்யா மன்னவன் நாடு வறுமையுறும். எண் 82. மிக மூத்தோன் காம நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், இளமை கடந்து மிகவும் மூத்து உடல் தளர்ந்தவன் நுகரும் காம நுகர்ச்சியின் இன்பம் வற்றும். இளமையுடன் ஒருவன் நுகரும் காம இன்பம் போல வயது கடந்த முதியவன் நுகரும் இன்பம் சிறந்திருக்காது. எண் 83. செற்றுடன் உறைவானை சேர்தல் நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், உட்பகை கொண்டு வாழ்கின்றவனை நண்பராக கொண்டு வாழ்தல் ஒருவனுக்கு வறுமை உடையதாகும். எண் 84. பிணி கிடந்தோன் பெற்ற இன்பம் நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், நோய் அடைந்து உடம்பு மெலிந்தவன் அடைந்த உலக இன்பங்கள் வறுமையுறும். நோயாளருக்கு உலகில் இன்பம் எதுவும் இல்லை என்பது கருத்து. எண் 85. தன் போற்றாவளி புலவி நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், தன்மேல் அன்புடையவராய் தன்னை போற்றாதவரிடம் பிணங்குதல் வறுமையுறும். ஆக அன்பிலார் மாட்டு புலத்தல் இன்பம் பயவாது என்று கூறுகிறது. மாறாக பகைமையை அது உண்டாக்கிவிடும். எண் 86. முதிர் உடையோன் மேனி அணி நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், முதுமை பருவம் அடைந்தவனது உடம்பில் அணியும் அணி வகைகள் வறுமையுறும். அதாவது செயற்கையான அழகுகள் இயற்கை பொலிவு மிளிர்ந்து காணப்படும். இளமைக்கே மேலும் அழகினை தருமே தவிர இயற்கை பொலிவு இல்லாத முதுமைக்கு அச்செயற்கை அழகுகள் சிறப்பினை தராது என்பது கருத்து. எண் 87. சொற்சொல்லாவளி சொலவு நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், தன் சொல்லை மதிக்கப்படாவிடத்து ஒன்றை சொல்லுதல் வறுமையுறும். எண் 88. அகம் வறியோன் நன்னல் நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், உள்ள நலம் இல்லாதவனை சேர்தலால் எந்தவித பயனும் விளையாது. எண் 89. உட்கில் வழிச்சினம் நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், மதிப்பு இல்லாதவிடத்து மேற்கொள்ளும் கோபம் வறுமையுறும். எண் 90. நட்பில் வழி சேரல் நல் கூர்ந்தன்று. இதனுடைய பொருள், நட்பு இயல்பு இல்லாத இடத்து ஒரு தவியை நாடி போதல் வறுமையுறும். நட்பிலார் மாட்டு ஒன்றை நாடி போதலில் எந்தவித பயனும் இல்லையாம். நட்பின் இயல்பாவது பிறருக்கு உதவுதல். அது இல்லாதார் மாட்டு உதவி கேட்டலின் எந்தவித பயனும் இல்லையாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.